ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மேம். ஒரே ஒரு கேள்வி எல்லாருக்கும் மேம் ரெடி ஆற வரைக்கும். இப்போ பகவத்கீதா படிச்சுட்டு இருந்தது 11th சாப்டர். ஒரு சாப்டரும் பாகவதம் மாதிரி ஒரு பார்ட் ஆஃப் த காட குறிக்குது. 11th சாப்டர் எந்த பாட்டை குறிக்குது இமிடியேட்டா சொல்லாதீங்க, நாளைக்கு செக் பண்ணிட்டு வாங்க. மேம் நீங்க சொல்லாதீங்க ஆன்சர். ஹரே கிருஷ்ணா. இன்னொரு சொல்லுங்க. பாகவதம்ல ஒன்னு ஒரு பாகத்தை குறிக்கிறது இல்ல. பாதம் ஒரு சாப்டர் ஃபர்ஸ்ட் செகண்ட் அந்த மாதிரி நம்ம பாகவதம்ல படிச்சிருக்கோம். அதே மாதிரி பகவத்கீதாக்கும் இருக்கு. நீங்க தானே சொன்னீங்க நீங்க எல்லாம் பகவத்கீதால எக்ஸ்பர்ட், சிம்பிள் கொஸ்டின் கேளுங்கன்னு. சோ 11th சாப்டர் படிக்கிறோமே, இது என்ன பாகத்தை குறிக்கிறது? பகவானுடைய உடல் பாகத்திலேயே. ஓகே, நாளைக்கு செக் பண்ணிட்டு வாங்க. கெஸ் எல்லாம் இல்ல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா கெஸ் நடுவுல இருக்குன்னு கெஸ் பண்ணிட்டீங்க பிரேமா மாதாஜி. ஆன்சர் இஸ் ராங். நாளைக்கு செக் பண்ணிட்டு வாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. Yes sir. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskrityam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tato Jayam Mudirayet Ashtaprayeshu Bhadareshu Nityam Bhagavata Sevayam Bhagavatya Uttama Sloke Bhaktir Bhavati Naistiki Om Ajnanatindrandasya ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले वयं रूपा गदामाह्यं तदा स्वापदान्तिकं। ये कृष्णा करुणसिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी. நமஸ்காரம். நமஸ்காரம் எல்லாருக்கும். பதிப்புரை படிக்கணுமா மாதாஜி? பதிப்புரை ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லாஸ்ட் டைம் படிச்சோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வணக்கம். எந்த இதுக்குன்னு கேக்குறீங்க? புரியல மாதாஜி. நீங்க விஜயகுமாரி இப்ப புதுசா ஆரம்பிக்க போறோம்ல இன்னைக்கு. அது ஆரம்பிச்சாச்சே. இல்ல பதிப்புரை படிக்கவே இல்ல நம்ம இந்த தடவை. எப்பவுமே படிக்கிறது இல்ல. இல்ல படிச்சோம் போன தடவை. நான் தான் படிச்சேன். ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. என்னன்னு கேக்குறீங்க இல்லையா? ஓகே, வாசிங்க மாதாஜி. பரவாயில்ல மாதாஜி. பெருசா இருக்கு. ரெண்டு பாரா படிக்கிறோம் மாதாஜி. இன்னைக்கு வாசிக்கிறேன். யாரெல்லாம் புக் வச்சிருக்காங்களோ படிக்கிட்டோம். இந்த பாகவத புராணம் சூரியனை போல் பிரகாசமானதாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மதம் ஞானம் முதலியவற்றுடன் தமது சொந்த வசிப்பிடத்திலிருந்து திரும்பிய உடனேயே இது உதயமாகியுள்ளது. கலியுகத்தின் அறியாமை இருளால் பார்வையை இழந்தவர்கள் இப்புராணத்திலிருந்து ஒளியை பெறலாம். ஸ்ரீமத் பாகவதம் 1:5-43. இந்தியாவின் கால வரம்பற்ற ஞானம் வேதங்களில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. இவ்வேதங்கள் மனித அறிவின் எல்லா துறைகளையும் தொட்டு பேசும் பழமையான சமஸ்கிருத நூல்களாகும். ஆதியில் செவி வழியாக பாதுகாக்கப்பட்டு வந்த வேதங்கள் பகவானின் இலக்கிய அவதாரமான ஸ்ரீல வியாசதேவரால் 5000 ஆண்டுகளுக்கு முன் முதலாக எழுத்து வடிவில் குறித்து வைக்கப்பட்டது. வேதங்களை தொகுத்த பின் அவற்றின் சாராம்சத்தை வியாசதேவர் வேதாந்த சூத்திரங்களின் வடிவில் வெளியிட்டார். வியாசதேவரின் வேதாந்த சூத்திரங்களுக்கு அவராலேயே அளிக்கப்பட்ட விளக்க உரைதான் ஸ்ரீமத் பாகவதமாகும். நமது ஆன்மீக குருவான நாரதரின் அறிவுரைப்படி வியாசர் தமது ஆன்மீக வாழ்வின் முதிர்ந்த பருவத்தில் எதை எழுதினார். வேத இலக்கியமெனும் மரத்தின் கனிந்த பழம் எனப்படும் இந்த ஸ்ரீமத் பாகவதம் வேத ஞானத்தின் மிகவும் பூரணமான அதிகாரபூர்வமான விளக்கம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாகவதத்தை தொகுத்த வியாசர் பிறகு அதன் சுருக்கத்தை தமது புத்திரரான சுகதேவ கோஸ்வாமிக்கு உபதேசித்தார். அதைத் தொடர்ந்து சுகதேவ கோஸ்வாமி முழு பாகவதத்தையும் பரீட்சித்து மகாராஜனுக்கு கூறினார். இவர்களது உரையாடல் ஹஸ்தினாபுரத்தில் உள்ள இப்பொழுது டெல்லி கங்கை நதி கரையில் கற்றறிந்த முனிவர்களின் சபையில் நிகழ்ந்தது. உலக சக்கரவர்த்தியாக இருந்த பரீட்சித்து மகாராஜன் சிறந்ததொரு ராஜரிஷியாக விளங்கினார். இன்னும் ஒரு வாரத்தில்
மரணம் நேரிடப் போவதை அறிந்த அவர் தமது ராஜ்யத்தை துறந்து இறக்கும் வரை உபவாசம் மேற்கொண்டு ஆத்ம ஞானம் பெறுவதற்காக கங்கை கரைக்கு சென்றார். சுகதேவ கோஸ்வாமியை நோக்கி பரீட்சித்து மகாராஜன் கேட்ட நிதானமான கேள்வியில் இருந்து பாகவதம் துவங்குகிறது. சிறந்த முனிவர்களுக்கும் பக்தர்களுக்கும் தாங்கள் ஆன்மீக குரு என்பதால் அனைவரும் பூரணத்துவம் அடையக்கூடிய வழியை, குறிப்பாக மரணவாயில் இருப்போருக்குரிய வழியை காட்டிய வேண்டுகிறேன். ஒருவன் எதை கேட்க வேண்டும், பாட வேண்டும், நினைக்க வேண்டும் மற்றும் வழிபட வேண்டும் என்பதையும், மேலும் அவன் செய்ய தகாததையும் கூட தயவு கூர்ந்து எனக்கு விளக்கி அருள வேண்டுகிறேன். பரீட்சித்து மகாராஜனின் கேள்விக்கும் ஆத்மாவின் தன்மையிலிருந்து பிரபஞ்ச தோற்றம் வரையுள்ள மற்றும் பல கேள்விகளுக்கும் சுகதேவ கோஸ்வாமி பதிலளித்தார். இவரது உரையாடல் அரசரின் மரணம் வரை தொடர்ந்து 7 நாட்களுக்கு கூடியிருந்த முனிவர்களை மெய்மறந்த கவனத்தில் ஆழ்த்தியது. சுகதேவ கோஸ்வாமி கங்கை கரையில் முதலாக ஸ்ரீமத் பாகவதத்தை பேசிய போது முனிவரான சுத கோஸ்வாமியும் அங்கிருந்தார். பிறகு நைமிஷாரண்ய வனத்தில் கூடியிருந்த முனிவர்கள் கூட்டத்தை தாம் கேட்ட பாகவதத்தை அவர் திரும்பவும் கூறினார். பொதுமக்களின் ஆன்மீக வாழ்வில் அக்கறை கொண்டிருந்த முனிவர்கள் கலியுகத்தின் பாதிப்பை தடுப்பதற்காக நீண்ட காலமாக தொடர்ந்து யாகங்களை செய்வதற்காக அங்கு கூடியிருந்தனர். அம்முனிவர்கள் சுத கோஸ்வாமியை வேதஞானத்தின் சாராம்சத்தை பற்றி பேசும்படி கேட்டுக்கொண்டார். இவ்வேண்டுகோளுக்கு இணங்க சுகதேவ கோஸ்வாமியார் பரீட்சித்து மகாராஜனிடம் பேசப்பட்ட பாகவதத்தின் 18,000 ஸ்லோகங்களையும் சுத கோஸ்வாமி தமது ஞாபகத்திலிருந்து திரும்பவும் பேசினார். ஹரே கிருஷ்ணா. பரீட்சித்து மகாராஜனுக்கும் சுகதேவ கோஸ்வாமிக்கும் நடந்த உரையாடலை சூத கோஸ்வாமி விளக்கி கூறியதால் ஸ்ரீமத் பாகவதத்தை படிப்பவருக்கு அதை நேரடியாக சூத கோஸ்வாமியிடமிருந்து கேட்பது போல் இருக்கும். நைமிச்சாரண்ய முனிவர்களுக்கு தலைமை வகித்த சௌனக ரிஷியால் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சூத கோஸ்வாமி சில சமயங்களில் நேரடியாக பதிலளிக்கிறார். எனவே ஒரே சமயத்தில் 2 சம்பாஷணைகளை நாம் கேட்கிறோம். ஒன்று பரீட்சித்து மகாராஜனுக்கும் சுகதேவ கோஸ்வாமிக்கும் கங்கை கரையில் நிகழ்ந்தது. மற்றது சௌனக ரிஷியை தலைமையாக கொண்ட நைமிஷாரண்ய முனிவர்களுக்கும் சூத கோஸ்வாமிக்கும் நைமிஷாரண்ய வனத்தில் நிகழ்ந்தது. மேலும் பரீட்சித்து மகாராஜனுக்கு உபதேசிக்கும் வேளையில் சுகதேவ கோஸ்வாமி அடிக்கடி சரித்திர சம்பவங்களை விவரிப்பதுடன் மைத்திரேய முனிவரையும் அவரது சீடரான விதுரரையும் போன்ற சிறந்த மகாத்மாக்களுக்கிடையில் நிகழ்ந்த நீண்ட தத்துவார்த்தமான உரையாடல்களை பற்றிய விவரங்களையும் அவர் கொடுக்கிறார். பாகவதத்தின் இந்த வரலாற்றை புரிந்து கொண்டால் பின்னி பிணைந்து வரும் அதன் சம்பாஷணைகளையும் பல்வேறு மூலங்களிலிருந்து மேற்கோள் காட்டப்படும் சம்பவங்களையும் படிப்பவரால் சுலபமாக புரிந்து கொள்ள முடியும். பாகவதத்தின் தத்துவ ஞானம் தான் முக்கியமே ஒழிய நிகழ்ச்சியில் காலக்கிரமம் அவ்வளவு முக்கியமல்ல. எனவே பாகவதத்தினுடைய ஆழ்ந்த செய்தியின் மதிப்பை சரியாக உணர்ந்து கொள்வதற்கு அதன் விஷயத்தில் கவனம் செலுத்தினாலே போதும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பி விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்நூலின் ஆசிரியர் பாகவதத்தை கற்கண்டுடன் ஒப்பிடுகிறார். அதை எங்கிருந்து சுவைத்தாலும் அதில் சமமான தித்திப்பும் சந்தோஷமும் கிடைப்பதை நீங்கள் உணர்வீர்கள். எனவே பாகவதத்தின் தித்திப்பை சுவைப்பதற்கு அதன் எந்த பாகத்திலிருந்தும் ஒருவர் படிக்க ஆரம்பிக்கலாம். இத்தகைய ஒரு ஆரம்ப சுவை கிடைத்த பின் ஒருவர் பாகவத்தின் முதல் காண்டம் முதல் பாகத்திற்கு சென்று அதிலிருந்து ஒவ்வொரு பாகமாக படித்து கொண்டு முறையாக அடுத்தடுத்த காண்டங்களுக்கு செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறார். பாகவத்தின் இந்த பதிப்பு தான் விரிவான விளக்க உரையுடன் முழுமையாக தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு பிரசுரிக்கப்படும் முதல் வெளியீடாகும். இது தெய்வ திரு ஆச்சா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதரின் ஆழ்ந்த புலமையினாலும் பக்திமயமான முயற்சியினாலும் எழுதப்பட்ட பக்தி ரசமூட்டும் இலக்கியமாகும். இவர் உலகிலேயே மிகவும் புகழ்பெற்ற சமய போதகராகவும் தத்துவ மேதையாகவும் விளங்குகிறார்.
இவருக்குள்ள முழுமையான சமஸ்கிருத புலமை, வேத பண்பாட்டிலும் வேத சிந்தனையிலும் இவருக்குள்ள ஆழ்ந்த பரிச்சயம் மற்றும் நவீன வாழ்வுமுறை ஆகிய இம்மூன்றும் இணைந்து பிரசித்தி பெற்ற முக்கியமான இந்த இலக்கியத்திற்கு அற்புதமான ஒரு விளக்க உரையை உலகத்திற்கு அளித்துள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புஷ்ப மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மிகச்சிறந்த இலக்கியமான இந்நூல் பல வழிகளில் பயனுள்ளதாக விளங்குவதை வாசகர்கள் காண்பார்கள். இந்திய நாகரிகத்தின் இலக்கிய பின்னணியில் சிரத்தை உடையவர்களுக்கு இது எல்லா வகையான தகவல்களையும் விவரமாக அளிக்கக்கூடிய பரந்ததொரு கலை களஞ்சியமாக விளங்கும். ஒப்பு நோக்கும் சமய தத்துவ கல்வியை மேற்கொண்டுள்ள மாணவர்களுக்கு இந்தியாவின் பரந்த ஆன்மீக ஞானத்தின் பொருளை ஊடுருவி பார்க்கும் வாய்ப்பை பாகவதம் அளிக்கிறது. வாய்ப்பை பாகவதம் அளிக்கிறது. பொது உடைமைவாதிகளுக்கும் மானிட வர்க்க சாஸ்திரங்களுக்கும் ஒரு அமைதியான முறையிலும் ஏற்படுத்தப்பட்டுள்ள வேத பண்பாட்டின் செயல் நுணுக்கங்களை பாகவதம் தெளிவுபடுத்துகிறது. இலக்கிய மாணவர்களுக்கு பாகவதம் மேன்மைமிக்க ஒரு காவியமாக திகழும். உளநூல் மாணவர்களுக்கு பாகவதம் உணர்வின் தன்மை, மனிதனின் நடத்தை மற்றும் தனித்தன்மையின் தத்துவம் முதலான முக்கிய கருத்துக்களை அளிக்கிறது. இறுதியாக ஆத்ம ஞானத்தை தேடுபவர்களுக்கு பாகவதம் மிக உயர்ந்த தன்னுணர்வு பெறவும் பரம சத்தியத்தை உணரவும் எளிமையான சிறந்த வழிகாட்டி நூலாக அமையும். பக்தி வேதாந்த புத்தக நிறுவனத்தால் அளிக்கப்பட்டுள்ள பல பாகங்களை உடைய இந்த பாகவதம் மிக நீண்ட காலத்திற்கு நவீன மனிதனுடைய அறிவு, பண்பாடு மற்றும் ஆன்மீக வாழ்வு ஆகிய துறைகளில் கணிசமான ஓரிடத்தை நிரப்பும் என்பது நிச்சயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்ஸ் மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. குட் மார்னிங் ரோஹன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நெக்ஸ்ட் இப்போ நம்ம 2வது ஸ்லோகத்திற்கு செல்ல போகின்றோம். எஸ் மல்லிகா மாதாஜி, நீங்க வாசிக்கலாம். திதிஸ்து பர்துர் ஆதேஷாத் அபயத் பரிசங்கினி பூர்ணே வர்ஷசதே தேஷாத் விபூத்ரௌ பிரஹஷீஷௌ யமௌ. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திதிஸ்து பர்துர் ஆதேஷாத் அபத்ய பரிசங்கீனி பூர்ணே வர்ஷச தேஷாத் விபூத்ரௌ ரிஷிவேயமௌ. திதி து ஆனால், பர்து அவள் கணவனின், ஆதேஷாத் கட்டளைப்படி, அபத்ய அவள் குழந்தைகளிடமிருந்து, பரிசங்கினி தொல்லை தரும் என்ற சந்தேகத்துடன், பூர்ணே முழுமையாக, வர்ஷசதே 100 ஆண்டுகளுக்கு பின், சாத்வி நன்னடத்தையுள்ள பெண், புத்ரௌ 2 பிள்ளைகளை, பிரஷீவே பெற்றெடுத்தாள், யமௌ இரட்டையர்கள். மொழிபெயர்ப்பு. நல்லொழுக்கம் உள்ளவளாகிய திதி பின்னால் இவ்வாறு நடக்கும் என்று அவள் கணவன் கூறியபடியே தன் கருவில் இருக்கும் குழந்தைகளால் தேவர்களுக்கு துன்பம் உண்டாகும் என்று சந்தேகப்பட்டாள். 100 வருட கர்ப்ப காலத்திற்கு பின் அவள் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்தாள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ அதாவது 100 years, அதாவது 10 மாசமே சுமக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஆனா 100 ஆண்டுகள் குழந்தையை சுமந்து அதன் பிறகு, ஏனென்றால் அந்த 100 ஆண்டுகளை தள்ளி போட்டிருக்காள் திதி இல்லையா? அவ்வளவு அதாவது நல்ல ஒழுக்கம் கொண்டவள் அவள். எல்லாம் காரணமாகத்தான் அனைத்து செயல்களுமே நிகழ்கின்றன என்பதை நாம இந்த பதத்திலிருந்து பார்க்கணும் இல்லையா? திதிஸ்து பிரதுர் ஆதேஷாத் அபத்ய பரிசங்கினி பூர்ணே வர்ஷச தேஷாத் விபூத்ரௌ பரிஷீயவே யமௌ. திதி ஆனால், பர்து அவள் கணவனின், ஆதேஷாத் கட்டளைப்படி, அபத்ய அவள் குழந்தைகளிடமிருந்து, பரிசங்கினி தொல்லை தரும் என்று சந்தேகத்துடன், பூர்ணே முழுமையாக, வர்ஷதே வருஷம் அதாவது வர்ஷசதே அதாவது சதம் என்றால் 100, வருஷம் என்றால் வருஷம், 100 ஆண்டுகளுக்கு பின், சாத்வி நன்னடத்தை உள்ள பெண், புத்ரௌ 2 பிள்ளைகளை, பிரஷீஷௌ பெற்றெடுத்தாள்,
யமௌ இரட்டையர்கள். சோ நல்லொழுக்கம் உள்ளவளாகிய திதி பின்னால் இவ்வாறு நடக்கும் என்று தன் கணவரால் வந்து கூறியிருந்தார் இல்லையா. சோ தன் கருவில் இருக்கும் குழந்தைகளாக இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு சங்கடங்கள் ஏற்படும் என்பதையும் வந்து அவர் வெளிப்படுத்தியிருந்தார். சோ இவர்களுக்கு துன்பம் உண்டாகும் என்று சந்தேகப்பட்டால் 100 வருட கர்ப்ப காலத்திற்கு பின் அவள் இரட்டை குழந்தைகளை வந்து பெற்றெடுத்தாள் என்று இந்த பதத்திலிருந்து தெரிய வருகிறது. எஸ் ஜானகிராமன் பிரபு, நெக்ஸ்ட் வாசிங்க. உத்பாத பவஸ்தர நிவேதுர்ஜாய மானயோஹு த்விவி புவயந்தரீஷே சா லோகஷ்யோரு பயாவஹாஹ. எஸ் வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாழ்க. உத்பாத பவஸ்தர நிபோதுரியாய மானயோ திவி புவியந்திரிஷேஷ லோகஷ்யோரு பயாவக. ஹரே கிருஷ்ணா. உத்பாத இயற்கை தொல்லைகள், பகவா நிறைய, தத்ர அங்கு, நிபேது நடந்தது, ஜாயமானையோ அவர்கள் பிறப்பினால், திவி மேலுலகில், புவி பூவுலகில், அந்திரசேஷ வெளியிடத்தில், சா மற்றும் லோகஸ்ய உலகில், குரு மிகுந்த, பயாவக பயம் ஏற்பட்டது. மொழிபெயர்ப்பு. இந்த இரு அசுரர்களின் பிறப்பினால் மேலுலகிலும் பூவுலகிலும் இரு உலகங்களுக்கும் இடையிலும் பயம் தரத்தக்க வியக்கத்தக்க தீய அறிகுறிகள் தோன்றின. ஹரே கிருஷ்ண மாதா. சிம்டம்ஸ் இல்லையா. சோ நமக்கு கூட ஒரு நோய் வருதுன்னா முதல்ல தலைவலி இல்லைன்னா ஜுரம் ஏதோ ஒன்று வருகின்றது இல்லையா. அதுக்கப்புறம் தான் நாம போய் பிளட் டெஸ்ட் எல்லாம் கொடுத்து என்னத்துக்காக நமக்கு இப்படி ஒரு உடல் உபாதை இருக்கு அப்படிங்கிறதையும் நாம அப்புறமா கண்டுபிடிக்கிறோம். அது போல இந்த அசுரர்கள் வந்து பிறவி எடுத்ததனுடைய அறிகுறிகளாக இனி வந்து அமங்கலமான செயல்கள் நிகழும் இல்லையா, அசுரர்களுடைய கை ஓங்கும் என்பதை உணர்த்துவதற்காக சில சகுனங்களை எல்லாம் வந்து அவர்கள் வந்து கண்டார்கள் என்று இந்த இடத்துல இந்த பதத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. உத்பாத பவவஸ்தர நிபேதுர் ஜாயக மானயோஹு. திவி புவயந்தரி புவ்யந்தரிக்ஷேஷ லோகஷ்யோரு பயாவஹாக. நம்ம உலகம், அதாவது இந்த புவி உலகம், நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகங்கள்ல இதெல்லாம் நிகழ்ந்தது அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. உத்பாதக இயற்கை தொல்லைகள், பவவக நிறைய, தத்ர அங்கு, நிபேது நடந்தது, ஜாயமானையோ அவர்கள் பிறப்பினால், த்வி மேலுலகில் உள்ள, புவி உலகில் புவி, அந்தரியேஷு வெளியிடத்தில், சா மற்றும் லோகஷ்ய உலகில், ஊரு மிகுந்த, பயாவக பயம் ஏற்பட்டது. இந்த இரு அசுரர்களின் பிறப்பினால் மேல் உலகிலும் சரி, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய உலகங்கள், அதாவது மொத்தம் நமக்கு மேல வந்து 6 உலகங்கள் இருக்கு இல்லையா, நாம 7வது உலகம். மொத்தம் இந்த 7 உலகத்திலுமே வந்து இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. பூ உலகிலும் இரு உலகங்களிலும் இடையிலேயும் பயம் தரத்தக்க வியக்கத்தக்க தீய அறிகுறிகள் வந்து தோன்றின என்று இந்த இடத்துல அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சங்கீதா மாதாஜி வாசிக்கிறீங்களா? சஹசால புவசேலுர் திக்ஷா சர்வ பரஸ்வலுஹு சோல்ஸ்காசாஷயானஹ பேதுஹ கே தவ ஷார்த்தி கே தவஹ. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாசிங்க மாதாஜி. புரியல. புக் இல்ல மாதாஜி, இதுல போன்ல வந்து தெளிவா தெரிய மாட்டேங்குது. ஓகே, நோ இஷ்யூஸ். தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. மணிமேகலை மாதாஜி நீங்க வாசி. ஹரே கிருஷ்ணா. மணிமேகலை மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாட்டி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாசிட்டுங்க மாதாஜி. வாசிங்க. சஹசலா புவசேலுர். வாசிங்க மாதாஜி. சஹாசல புவசேலுர் திஷா சர்வ பிரவஸ்வலுஹு
லோல் காஸ் சாக்ஷ்நாயக பேதுகு கே தவசார்த்தி பேதவக சாஹா உடன் அசலா மலைகள் புவ பூமியுடன் சேலு குலுங்கின திஷா திசைகள் சர்வா எல்லாம் பிரஜ தீ தீ போல் ஒளிர்ந்தன சா உடன் உல்கா மின்னல்கள் சா மற்றும் அசாயை இடிகள் பேது விழுந்தன கேதவா வால் நட்சத்திரம் சா மற்றும் ஆர்த்தி ஹேதவா எல்லா தீய அறிகுறிகளுக்கான காரணம். பூமியில் உள்ள மலைகளும் நடுங்கும்படியான நிலநடுக்கம் ஏற்பட்டது மற்றும் எங்கு பார்த்தாலும் தீ பரவியது போல் தோற்றமளித்தது. பல தீய அறிகுறி தருணம் கோள்களான சனி போன்றவை தோன்றின. உடன் வால் நட்சத்திரங்களும் மின்னல்களும் இடிகளும் ஏற்பட்டன. பொருளுரை: ஒரு கோளில் இயற்கை உட்பாதங்கள் நிகழும் போது அங்கு ஒரு அசுரன் பிறப்பு எடுக்க வேண்டும் என்பது நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நிகழ்காலத்தில் அசுர குணம் நிறைந்த மக்கள் அதிகரித்து வருகின்றார்கள். எனவே தீய அறிகுறிகளும் அதிகரித்து வருகின்றன. பாகவதத்தின் கூற்றுகளில் இருந்து இதில் ஏதும் சந்தேகமில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. சோ அறிகுறிகள், அந்த தீய அறிகுறிகளுடைய இதெல்லாமே இன்னும் மீண்டும் விளக்கமாக அடுத்த ஸ்லோகத்திலுமே கூட கவர் பண்ணப்பட்டிருக்கு இல்லையா? சஹாசலா புவசேலூர் திஷாஹ சர்வ பிரசஸ்வலுஹு சோல்காஸ் சாக்ஷாயனஹ பேதுஹு தே தவசார்த்தி ஹேதவஹ சஹா உடன் அசலா மலைகள் புவக பூமியுடன் சேலுகு குலுங்கின திஷா திசைகள் சர்வக எல்லாம் பிரஜ்வலுகு தீயதோல் தீ போல் ஒளிர்ந்தன சா உடன் உல்கா மின்னல்கள் சா மற்றும் அச்சாயை இடிகள் பேது விழுந்தன கேதவக வால் நட்சத்திரம் சா மற்றும் ஆர்த்திஹேதவக எல்லா தீய அறிகுறிக்கான காரணம். பூமியில் உள்ள மலைகளும் நடுங்கும்படியான சில நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதெல்லாம் சகுனங்களாக அவர்கள் கருதுகிறார்கள். மற்றும் எங்கு பார்த்தாலும் தீ பரவி அப்படின்னா, அதாவது இந்த பிரபஞ்சத்தில் நன்மைகள் எல்லாம் குறைந்து தர்மம் எப்பொழுது தரை தோங்குகின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த மாதிரியான அறிகுறிகள், அழிவுக்கான அறிகுறிகள் எல்லாம் நிறையவே தென்படும். சோ அததான் இந்த இடத்துல இந்த 2 ஸ்லோகத்திலையும் நாம பார்த்துட்டு இருக்கோம். பல தீய அறிகுறி தரும் கோள்களான சனி போன்றவை எல்லாம் தோன்றின என்று இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. உடல் வால் நட்சத்திரங்களும் மின்னல்களும் இடிகளும் ஏற்பட்டன. ஒரு கோளில் இயற்கை உட்பாதங்கள் நிகழும் பொழுது அங்கு ஒரு அசுரன் பிறப்பெடுத்திருக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எங்கெல்லாம் நமக்கு அபசகுனங்கள் இந்த மாதிரிலாம் நடக்கிறது என்றால் தீய செயல்கள் உற்பத்தி ஆகின்றிருக்கின்றன என்று பொருள். நமக்கு ஏதோ நிகழப்போகின்றது என்பதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். நிகழ்காலத்தில் அசுர குணம் நிறைந்த மக்கள் அதிகரித்து வருகிறார்கள். இதுதான் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா எல்லாமே பௌதிக கண்ணோட்டம். யார்கிட்டயாவது போயிட்டு நீங்க பாகவதம் படிங்க, நாம சங்கீர்த்தனம் பண்ணுங்கன்னு சொன்னா இம்மீடியட்டா ஏத்துக்குவாங்களா? கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க. அதே ஒரு மாலுக்கு போகலாம் இப்படிலாம் அரேஞ்ச் பண்ண சொன்னா அதுக்கெல்லாம் கூட ரெடியாகி வந்துருவாங்க. ஆனா படிக்கணும், செய்யணும், இதை புரிந்து கொள்ளணும்ன்ற அந்த பக்குவம் ஒவ்வொரு உயிர் வாழிக்குள்ளேயுமே இருக்கணும். எது நன்மையோ, நம்முடைய வாழ்நிலைக்கு எது நன்மையோ, பின்னாடி காலத்துல நாம அதாவது இன்னொரு பிறவி எடுக்காத வண்ணத்துக்கான ஒரு செயலை நாம் ஈடுபட்டு இருக்கின்றோம் என்றால் அதுதான் உசிதமான செயல், அதுதான் கடமையும் கூட. ஆனா அதை விடுத்து நாம் என்ன செய்யறோம்? இந்த உலகாயுத செயல்களில் நம்மளை ஈடுபடுத்தி கொண்டு அந்த சிற்றின்ப செயல்களுக்கு தான் நம்முடைய மனதை நாம பக்குவப்படுத்தி கொள்கின்றோம். சோ அததான் இந்த இடத்துல பாக்குறோம். எனவே தீய அறிகுறிகளும் அதிகரித்து வருகின்றன.
நிகழ்காலத்தில் அசுரகுணம் நிறைந்திருக்கிறதுனால் தீய செயல்கள் எல்லாமே அதிகரிக்கின்றன. பாகவதத்தின் கூற்றுகளில் இருந்து இதில் ஏதும் சந்தேகம் இல்லை என்பதை மேலும் மேலும் நாம புரிந்து கொள்ளவும் முடியும். எஸ், பிரியா பாலாஜி மாதாஜி, நெக்ஸ்ட் வாசிங்க. வவௌ வாயுஹு சூதுஹு ஸ்பர்ஷாபூத்காரா நீரயன் முஹுஹு உன்மூலயந்தக பதீந்த் வாத்யானி யோக ரஜோத்வஜஹ. எஸ், வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், ஹரே கிருஷ்ணா, வாசிங்க. வவோ வாயு சந்து ஸ்பர்ஷாபூத்கரா நீரயமுகாஹ உத்மூலயந்தக ஸ்ரீத்வாத்யானிகோ ரஜோ த்வஜஹ. வவௌ வீசின, வாயு காற்று, சூது சபர்ஷா மேனிக்கு இன்பம் அளிக்காத, பூத் காராந்த் சீரும் ஒளி, நிறையந்த் வெளியிடுதல், முகு மீண்டும் மீண்டும், உன்மூலயன் வேருடன், நகபதீன் பெரிய மரங்கள், வாத்திய சுழல் காற்று, அணிகோ படைகள், துவஜ கொடிகள். மொழிபெயர்ப்பு: பெரிய மரங்களையும் வேருடன் சாய்க்க கூடியதும் மீண்டும் மீண்டும் சீரும் ஒளியுடன் உடலுக்கு இன்பமளிக்காததுமாகிய காற்று வீசியது. அது சுழல் காற்றை படையாகவும் தூசியை கொடியாகவும் கொண்டிருந்தது. பொருளுரை: புயல் காற்று வீசுதல், மிகுந்த வெப்பம் அல்லது பனி பெய்தல், சுழல் காற்று மரங்களை வேருடன் சாய்த்தல் போன்ற இயற்கை உபாகங்கள் நிகழும் பொழுது அசுர சக்திகளின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது என்பதையும், அதனால் இத்தகைய இயற்கை தொல்லைகள் ஏற்படுகின்றன என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உலக உருண்டையில் நிறைய நாடுகள் உள்ளன. இந்த நொடியிலும் இத்தகைய தொல்லைகள் ஏற்பட்ட வண்ணம் உள்ளன. இது உலகெங்கிலும் உள்ள உண்மையாகும். தேவையான அளவு சூரிய ஒளி இல்லை மற்றும் விண்ணில் எப்போதும் மேகக்கூட்டம் காணப்படுகிறது. பனி கொட்டுதலும் மிகுந்த குளிரும் உள்ளன. இந்த பகுதியில் எல்லாம் பாவ செயல்கள் புரியும் தீய சக்தி நிறைந்த மக்கள் வசிக்கிறார்கள் என்பதை இவை உறுதி செய்கின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. So, vavau vayuhu suduhu sparshabhutkara nirayan muhu unmulayan naga padinda vatyani gorajodvajaha. Vavau வீசின, வாயு காற்று, சூதுகு ஸ்பர்ஷா மேனிக்கு இன்பம் அளிக்காத, பூத்காராந்த சீரும் மொழி, நிறையந்த வெளியிடுதல், முகி மீண்டும் மீண்டும், உன்மூலையன் வேருடன், நகபதீந்த் பெரிய மரங்கள், வாத்திய சுழல் காற்று, அணிகோ படைகள், துவஜ கொடிகள். பெரிய மரங்களையும் வேருடன் சாய்க்கக்கூடியதும் மீண்டும் மீண்டும் சீரும் ஒளியுடன் உடலுக்கு இன்பம் அளிக்காததும் ஆகிய காற்று வீசியது. அது சுழல் காற்றை படையாகவும் தூசியை கொடியாகவும் கொண்டிருந்தது. சோ நம்ம கூட இந்த மாதிரியான சுழல் காற்று மண்ணை அப்படியே சர்க்கிளிங்கா பார்த்திருக்கோம் நம்ம, இல்லையா? சோ இந்த மாதிரி காற்று எந்த ஜீவராசிக்குமே உடல் உபாதையை தான் கொடுக்கும். அப்படின்னா இந்த மாதிரியான காற்றுகள் நன்மை அளிக்காதது எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் நாம சிறு அதாவது அந்தந்த இடங்களுக்கு ஏற்றவாறு நிகழ்ந்த வண்ணம் இருக்கின்றது. ஸோ அதிகமான குளிர், அதிகமான வெப்பம், இப்படி எல்லாம் கூட நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே ஒரு சமமான ஒரு நிலையில இருக்கிறதே கிடையாது. இந்த சீதோஷ்ண சுக துக்கங்கள் எல்லாமே நமக்கு நம்முடைய தரப்பில் இருக்கக்கூடிய அந்த அசுர இயல்புகளால் ஏற்படக்கூடிய ஒன்று. நாம் எந்த அளவுக்கு அதர்ம செயல்களில் நம்மளை நாம ஈடுபடுத்தி கொள்கின்றோமோ அந்த அளவுக்கு இந்த நம்மளுடைய இயற்கை சீற்றங்கள் என்பது நம்மளை வாட்டி வதைக்கத்தான் செய்யும். அதாவது வறட்சியும் வரும், அதிகமான மழை பொழிந்து எல்லாம் பாத்தீங்கன்னா அடித்து செல்லக்கூடிய இதுவும் நினைக்கும். ரீசெண்டா ஒரு 10 நாளுக்கு முன்னாடி சைனால கூட பாத்தீங்கன்னா
பீஜிங் நகரத்துல வந்து அவ்வளவு மழை இல்லையா. சோ ஒரு பெரிய இது வந்து அதாவது உடைந்து அந்த நகரத்தையே வந்து சூறையாடின. அதனால நம்மளுடைய நேச்சர் எவ்வாறு நாம் என்னெல்லாம் விளைவுனால இப்போ ஒரு புதுவிதமான ஃபீவர் அங்க கொரோனா மாதிரி ஒண்ணு வர ஆரம்பிச்சிருச்சா மாதாஜி? அந்த அளவுக்கு அங்க மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சிருக்கு, கட்டுப்படுத்த முடியாத மழை. அப்படின்னா நம்ம இயற்கைக்கு என்ன உபாதைகளை வந்து கொடுக்கின்றோமோ அதனுடைய விளைவுதான் நாமளும் வந்து we are reaping whatever you sow that only you reap. நாம் எதை விதைக்கின்றோமோ அதைத்தான் அறுவடை செய்வோம். இதை நாம மனதில் எப்பவுமே பதிய வைக்கணும். நன்மையை செய்தால் நாம நன்மையை மட்டும்தான் அடைவோம், தீமை அடையவே மாட்டோம் என்றைக்கும். சோ பகவானும் பகவத்கீதையில அதுதான் சொல்ற, என்னுடைய பக்தன் என்றும் அழிவடைவது கிடையாது, நன்மையை செய்பவன் என்றும் தீமை அடைவதே கிடையாது. இந்த 2 கருத்துக்களை பகவான் வந்து அழகாக பகவத்கீதையில வந்து எடுத்துரைத்திருக்கிறார். அதனால இருக்கிற வரைக்கும் நம்மளால இயன்ற நன்மைகளை மட்டும் நாம இன்னொருத்தருக்கு செய்யவும், அவர்கள் நமக்கு தீங்கு இழைத்திருந்தாலும் இழைத்து கொண்டே இருந்தாலும் நாம நம்மளால முடிஞ்சது நன்மையை தான் செய்யணுமே ஒழிய தீமை என்பது நாம ரிட்டாலியேட் பண்ணவே கூடாது. அது மிக மிக தவறான ஒன்று. அததான் இந்த இடத்துல பெரிய மரங்களும் வேருடன் கூடியதும் மீண்டும் மீண்டும் சீரும் ஒளியுடன் உடலுக்கு இன்பம் அளிக்காததும் ஆகிய காற்று வந்து பலமாக வீசுகின்றது. அந்த சுழல் காற்றை வந்து சுழலக்கூடிய அந்த காற்றை வந்து படையாகும், அது அவங்கதான் வந்து சோல்ஜர்ஸ். ஸோ தூசி வந்து அதுல வந்து இருக்கக்கூடிய அந்த கொடி வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படியே அந்த செடியாக வளரக்கூடிய அந்த செடி கொடி மாதிரி வளரக்கூடியது எது? தூசி. கொடியாகவும் கொண்டிருந்தது என்று இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. புயல் காற்று வீசுதல், மிகுந்த வெப்பம் அல்லது பனி பெய்தல், சுழல் காற்று மரங்களை வேருடன் சாய்த்தல், இதெல்லாம் நம்ம இன்றைக்கு கூட பார்த்துட்டுதான் இருக்கோம். அப்படின்னா நம்ம சுத்தி வந்து அதர்மம் என்பது நிகழ்ந்து கொண்டம்தான் இருக்கின்றது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அசுர சக்திகளின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது என்பதையும் அதனால் இத்தகைய இயற்கை தொல்லைகள் ஏற்படுகின்றன என்பதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். இங்க அசுரர்கள் வருவது கிடையாது, மனிதர்களாகிய நாமே அசுரர்களாக மாறி இத்தகைய செயல்களில் ஈடுபடுவதால் தான் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் என்பது இந்த புவி வாழ்க்கையில் இன்றைக்கும் வந்து நிகழ்ந்த வண்ணம் இருக்கிறது. உலக உருண்டையில் நிறைய நாடுகள் உண்டு. இந்த நொடியிலும் இத்தகைய தொல்லைகள் ஏற்பட்ட காரண வண்ணம், அதாவது இதையும் வந்து நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது என்று எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இது உலகெங்கிலும் உள்ள உண்மையாகும். தேவையான அளவு சூரிய ஒளி இல்லை என்றால் சில நாடுகளில் வந்து சூரியனே பார்க்க முடியாத காலகட்டங்கள் கூட உண்டு. சூரிய அந்த அளவுக்கு வேணும் 1 hour 2 hour அந்த மாதிரி எப்பொழுதுமே இருள் சூழ்ந்த வண்ணம் இருக்கும். அதாவது இரவு மயம் வந்து அதிகரித்திருக்கும், அதே மாதிரி பகல் பொழுது குறைந்திருக்கும். நமக்கு இந்திய பரத கண்டத்துல பாத்தீங்கன்னா வெயில் காலம் வரும்போது நமக்கு டே டைம் இல்லையா, பகல் பொழுது அதிகரித்து காணப்படும், இரவு வந்து சீக்கிரமா குறைந்து விடும். அதே மாதிரி குளிர்காலம் வரும்பொழுது வந்து ஈவினிங், அதாவது சந்தியா காலம் வந்து சீக்கிரமாவே இப்போ 5:30 6 மணி வரைக்கும் கூட இப்ப நம்மளால சூரியனுடைய வெப்பத்தை வந்து நம்மளால பார்க்க முடியும். 6:30 வரைக்குமே இருக்காரு. ஆனா அதே இன்னும் கொஞ்சம் ஒரு 2 மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னாக்கா 5:30 மணிக்கே வந்து சூரியன் வந்து அதாவது அஸ்தமிக்கக்கூடிய நிலையை நாம காண்போம். டிசம்பர் அந்த மாதிரி காலகட்டம், நவம்பர் டிசம்பர்ல அந்த மாதிரியான நிலைகள் ஏற்படும் இல்லையா. சோ அதாவது வெப்பம் குளிர் இந்த 2 இதுல இருந்து நம்ம ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். நன்மைகளை எல்லாம் நாம செய்தால் நமக்கு எந்த சீதோஷ்ணமான, அதாவது நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய எந்த செயல்களுமே இந்த தேவர்களால் வந்து ரட்சிக்கப்படுவது இல்லையா. அந்த தேவர்களால ரட்சிக்கப்படக்கூடியதை வந்து அந்த இடத்துல தர்மம் என்பது தழை தூங்கியிருந்தால் கண்டிப்பாக ரட்சிக்கப்படும். ஆனால் அதுவே அதர்மம் தழை தூங்கியிருந்தால் எல்லாமே நேச்சுரல் கெலாமிட்டிஸா தான் பார்ப்போம் இல்லையா, இயற்கை சீற்றங்களாக நாம பார்க்கின்றோம். மற்றும் விண்ணில் எப்பொழுதும் மேகமூட்டம் காணப்படுகின்றது, பனி கொட்டுதலும் மிகுந்த குளிரும் உள்ளன. இந்த பகுதியில் எல்லாம் பாவ செயல்கள் புரியும் தீய சக்தி நிறைந்த மக்கள் வசிக்கிறார்கள். அவ்வளவு அழகா கொடுத்திருக்கார் பிரபுபாதர் அவர்கள். எங்கெல்லாம் இயற்கை கனடால வசிக்கிறவங்க எல்லாம் இப்ப தீய சக்தி நிறைந்த எல்லாம் அங்க போய் சேர்றாங்க இந்தியால இருந்து. அந்த கரெக்ட் மாட்டாஜி. உயிர்வாழிகள் வாழாத நிலை கூட உண்டு இல்லையா. ஐஸ்லாண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா, கிரீன்லாந்து, அதெல்லாம் உண்டு. அப்படின்னா வேற ஒரு உயிர்வாழிகள் அங்க இருப்பாங்க, நம்ம கண்ணுக்கு தான் தெரியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க கிரீன்லாந்து சொல்லும் போது நேத்து எனக்கு பிரபுஜி வந்து கால் பண்ணியிருந்தா,
இந்த மாதிரி கிரீன்லாண்ட்ல இருந்து ஒருத்தர் வந்து பகவத்கீதை கிளாஸ் அட்டென்ட் பண்ணணும், அவங்க கிட்ட பேசுங்கன்ட்டு. ஓகே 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 அந்த அவங்க கிட்ட வந்து பேசினேன் நானு. ஓகே ரொம்ப சில்லுன்னு இருக்கு. ரொம்ப 80% வந்து அங்க இது பனியால மூடி இருக்கும், ஐஸ் ஷீட். எஸ் ஆமா. இனிமே அது கூட வந்து பாத்தீங்கன்னா குளோபல் வார்மிங்னு சொல்லிட்டு வெப்பம் வந்து ஜாஸ்தியா அதுவும் கரைய ஆரம்பிச்சுச்சுன்னா, ஆல்ரெடி நம்ம 3/2 பாகம் நீராலதான் சூழப்பட்டிருக்கோம் இல்லையா? நீர் அதிகரிக்கும் பொழுது என்ன ஆகும்னா அப்படியே நம்ம எல்லாமே அதுக்குள்ள வந்து மூழ்க வேண்டியதுதான். ஸோ அதனால இதுலயும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க தமிழ்னு கேட்டதுனால இஸ்கான் பெங்களூர்ல இருந்து கால் பண்ணியிருந்தாங்க, நீங்க டைரக்ட் பண்ணுங்க அவங்கள அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. எஸ் எஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. லலித கண்ணன் மாதாஜி நீங்க வாசிக்கலாம். உத்த சத்தடி மாம் தடிம் போத கடயா நஷ்ட பாகேன व्योम्नि प्रविष्ट तमसा नस्मवयात् तस्य ते पदम्. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. उद्धसत्तडिदं बोधघटया नष्टभागणे योगिं न प्रविष्ट तमसा न स्मव्यः व्यादृश्यते पदम्. உத்தசத் சுத்தமாக சிரித்தல், தடித் மின்னல், அம்போத மேகங்களால், கடையா புகை மூட்டத்தால், நஷ்ட இழந்தது, பாகனே ஒளி தருபவை, வியோம்னி ஆகாயத்தில், பிரவிஷ்ட மூடப்பட்டது, தமசா இருளால், ந இல்லை, ஸ்மவவ்யாத்ஸ்யதே பார்க்க முடிந்தது, பதம் எல்லா இடத்தில். மொழிபெயர்ப்பு. வானின் கண் உள்ள ஒளி தரும் பொருட்கள் எல்லாம் மேகமூட்டங்களால் சூழப்பட்ட போது அதிலிருந்து மின்னல் சிரிப்பு போல் வெளியின்றி வெளிப்பட்டது. இருள் எல்லா இடங்களிலும் பரவியதால் எந்த பொருளையும் பார்க்க இயலவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்படின்னா எவ்வளவு டார்கஸ்டா இருக்கக்கூடிய ரீஜனா நம்ம இப்ப பார்க்கணும் இல்லையா? சோ இந்த இரு அசுரர்களால் வந்து மிகப்பெரிய தொல்லைகள் வரும் என்பதை இந்த சகுனங்களில் இருந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். உத்தசத் தடி தடிம்போத கடையா நஷ்டபாகேன व्योम्नि प्रविष्ट तमसा नस्मा व्ययात् तस्यदे पदम्. உத்தசத் சுத்தமாக சிரித்தல், தடித் மின்னல், அம்போத மேகங்களால், கடையா புகை மூட்டத்தால், நஷ்ட இழந்தது, பாகேன ஒளி தருபவை, வியோம்நிதி ஆகாயத்தில், பிரவிஷ்ட மூடப்பட்டது, தமசா இருளால், நா இல்லை, சம்மவயாத் சயதே பார்க்க முடிந்தது, பதம் எல்லா இடத்திலும். சோ வானின் கண் உள்ள ஒளி தரும் பொருட்கள், அதாவது இந்த ஆகாயத்தை வந்து நம்ம வந்து பிரகாசம் எங்கிருந்து வருகின்றது? சூரியனிலிருந்து தான் வருகின்றது இல்லையா? சோ அதுதான் நமக்கு அந்த ஆகாயத்துலதான் நம்ம சூரியனை பார்க்கின்றோம். சோ இந்த இடத்துல வானின் கண் என்பது இந்த பிரகாசம் எங்கிருந்து வருகின்றது? வானத்தில் இருக்கக்கூடிய சூரியனுடைய நம்ம பார்க்கின்றோம். ஒளிதரும் பொருட்கள் இந்த பிரபஞ்சத்தில் எல்லா இடங்களிலுமே ஒளிதரும் பொருட்கள் எல்லாம் மேகமூட்டங்களால் சூழப்பட்டது போது அதிலிருந்து மின்னல் சிரிப்பு போல பளீர் என்று, அப்படின்னாக்கா அந்த மேகமூட்டம் வந்து மழை பொழிய ஆரம்பித்தால் என்னாகும்? இடி மின்னல் எல்லாமே வரும் இல்லையா? அந்த மின்னல் வந்து ரொம்ப அதாவது ஒருத்தர் பளிச்சுன்னு சிரிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது என்று வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. இருள் எல்லா இடங்களிலுமே பரவி இருந்ததாக, எந்த பொருளையுமே பார்க்க முடியாத நிலையில் இருப்பதாகவும் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. பதம் 7. சுக்ரோஷ விமனா வார்த்தி உதூர்மி சூக்ஷ்மி தோதர சோதபாசான்ச சரிதஷ சுஷுபு சாக்ஷபங்கஜா. ராஜேஸ்வரி மாதாஜி இருக்கீங்களா? வாசிங்க. ராஜேஸ்வரி மாதாஜி. சித்ரலேகா மாதாஜி நீங்க வாசிக்கிறீங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க. சுக்ரோஷ விமனா வார்தே உதுர்மீதோதரஹ சோதபானஸ்ய சரிதஷ
சுஷுபுஹு சாட்சக பங்கஜாஹ. சுக்ரோஷ உரத்து ஓலமிடுதல். விமனா துன்பத்தால் பரிதவித்தல். வார்தி கடல் சமுத்திரம். உதுர்மி உயர்ந்த அலைகள். ஷூமித கலங்கியது. உதரே உள்ளே இருக்கும் உயிரினங்கள். உதபானா கிணறுகள் ஏரிகள் உள்ள நீரானது. மற்றும் சரித நதிகள். சுஷுபு கலங்கின. சாஷக வாடின. பங்கஜா தாமரை மலர்கள். மொழிபெயர்ப்பு. சமுத்திரம் துன்பத்தால் பரிதவிப்பது போல் தன் பெரிய அலைகளுடன் உரத்து ஓலமிட்டது. அதில் வாழும் உயிரினங்களிடையில் குழப்பம் ஏற்பட்டது. நதிகளும் கிணறுகளும் ஏரிகளும் கலங்கின. தாமரைகள் மலர் வாடின. சுக்ரோஷ விமனா வார்தீர். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுக்ரோஷ விமனா வாதீர் ஊர்துமிஹி சுமிதோதரஹ சோதபாசான்ச சரிதக்ஷ சுக்ஷுபுஹு சாக்ஷாக் பங்கஜாஹ. சுக்ரோஷஹ உரத்து ஓலமிடுதல். விமனா துன்பத்தால் பரிதவித்தல். வார்த்தி கடல் கடலும் கொந்தளிக்கிறது. நம்ம கூட இந்த நியூ மூன் அண்ட் ஃபுல் மூன், அதாவது அமாவாசை பௌர்ணமி வரும்போது அலைகள் கொந்தளிக்கும். இன்றைக்கு கூட நம்ம அதை பார்க்கின்றோம். அதிகமான மழை இருந்தால் மீனவர்களை எல்லாம் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று கூட வானிலை அறிக்கை வெளிப்படுத்தப்படுகின்றது இல்லையா? அது மாதிரி இயற்கை சீற்றங்களுடைய கொந்தளிப்பினால் இப்ப கடலை பற்றியும் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஊர்துமிகி உயர்ந்த அலைகள். சுமிதக கலங்கியது. உதரே உள்ளே இருக்கும் உயிரினங்கள். அப்போ கடலுடைய அலைகள் அதிகமாக கொந்தளித்தால் அந்த நீரில் இருக்கக்கூடிய உயிர்வாழிகளுக்கு கூட கலக்கம் என்பது என்னதுன்றது தெரியாது இல்லையா? தெளிந்த நீரோடையில் எந்த ஜீவனமே எந்த ஒரு சங்கடம் இல்லாமல் வாழும். ஆனால் அலை பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நீருக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எந்த திசையில் அடித்து செல்லப்படுகின்றதோ அந்த திசையில் அந்த உயிரினங்களும் அடித்து செல்லப்படுகிறது இல்லையா? அப்போ அவங்களுக்கும் அந்த உயிரினங்களுக்குள்ளேயும் கலக்கம் என்பது ஏற்படுகின்றது. உசபாதனக கிணறுகள் ஏரிகளில் உள்ள நீரானது. அதுவும் நிரம்பி வழியும். மழை வந்தால் இன்னும் அதுவும் நிரம்புகின்றது. மற்றும் சிரத நதிகள். சுஷுப்புஹு கலங்கின. சாக்ஷாக வாடின. பங்கஜா அதாவது தாமரை மலர் கூட வாடின என்று இந்த பதத்துல சொல்லப்பட்டிருக்கு. சமுத்திரம் துன்பத்தினால் பரிதவிப்பது போல். துன்பம் என்றால் சமுத்திரத்திற்கு அந்த அலைகள் அதாவது வேகமாக இல்லையா உயர்வான நிலையில் உற்பத்தியாகி அந்த அலைகளும் நிம்மதியற்ற நிலையில், அப்படி நிம்மதியற்ற நிலை மீன்ஸ் எப்பொழுதுமே ஆரவாரமாக இருக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துகிறது. அமைதியான நிலை கிடையாது. அதை கண்டு அந்த கடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு கூட பயம் என்பது ஏற்படுகின்றது. அதில் வாழும் உயிரினங்களில் குழப்பம் ஏற்பட்டது. நதிகளும் கிணறுகளும் ஏரிகளும் எல்லாமே கலங்கின. அதனுடைய நீர்நிலையும் அதிகரிக்கின்றது. கலக்கம் என்பதும் ஏற்படுகின்றது. தாமரை மலர்கள் கூட வாடின என்று இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டு. எஸ் ராஜேஸ்வரி மாதாஜி வாசிக்கணும். முஹுஹு பரிதயோ பூவன் சஹா சராவோஹு சாக்ஷா சூரியயோ நிர்காதாரத நிர்ஹாத விவப்ரேப்ய பிரஜஞ்சிரே. எஸ் வாசிக்கணும். முஹு பரிதயோ பூவன் சராக்வோ சாஷ சூரியயோ நிர்காதா ரத நிர்காதா விவரேபியக பிரஜந்திரே. முஹு முஹு மீண்டும் மீண்டும். பரிதய ஒளிவட்டங்கள். பூவன் அபூவன் தோன்றின. சராகோ கிரகணத்தின் போது. சாஷ சந்திரனில். சூரியனில். நிர்காதா இடிமுழக்கம். ரத நிர்காதா தேர் ஓடும் போது எழும் சத்தம் போல். விவரேப்பிய மலை குகைகளில் இருந்து. பிரஜனிரே உருவாயின. மொழிபெயர்ப்பு. சந்திர சூரிய கிரகணங்களின் போது சந்திர சூரியனை சுற்றி எழும் ஒளிவட்டம் மீண்டும் மீண்டும் தோன்றியது. விண்ணில் மேகங்கள் இல்லாமல் இடிமுழக்கம் கேட்டது. அது மலை குகைகளில் இருந்து தேர்கள் வெளிவந்தால் என்ன சத்தம் எழுமோ அதை ஒத்திருந்தது. ஹரே கிருஷ்ணா.
இன்னும் இயற்கை சீற்றங்களை பற்றி எடுத்துரைக்கப்படுகின்றது. முஹு பரிதயோ பூவன் சஹராஹோ சாக்ஷா சூரியயோ நிர்காதாரத நிர்கதாக விவரேப்யஹ பிரஜஞ்சிரே. முகு மீண்டும் மீண்டும், பரிதய ஒளிவட்டங்கள், அபூவன் தோன்றின அப்படின்னா விண்ணில் ஒளிவட்டங்கள் தோன்றியதாக சொல்லப்பட்டிருக்கு. சஹாஹரோவ கிரகணத்தின் போது பார்த்திருக்கோம் இல்லையா? சோ ஒரு வட்டமே அதாவது கருமையாக அந்த சூரியனை மறைக்கும், மீண்டும் கருமையிலிருந்து விலகும். சோ அது எது ராகு கேது என கிரகம் மறைத்து விடுகின்றது அப்படின்றது கூட நம்ம படிக்கிறோம் இல்லையா? சாக்ஷா சந்திரனில் சூரியனில் நிர்ஹாத இடி முழக்கம், ரதஹிர்ஹாதர தேர் ஓடும் பொழுது எழும் சப்தம் போல். எஸ், அதாவது இடி இடிக்கும் பொழுது நமக்கு ஏதோ உருண்டு ஓடக்கூடிய சத்தம் தான் நமக்கு கேட்கும் இல்லையா? அது போல இருந்தது. விவரேப்ய மலை குகைகளிலிருந்து, பிரஜஞ்சரே அதாவது உருவாகின. சந்திர சூரிய கிரகணங்கள் போது, சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தின் போது சூரியனை சுற்றி வரும் ஒளிவட்டம் மீண்டும் மீண்டும் தோன்றுகின்றது. விண்ணில் மேகங்கள் இல்லாமல் இடி முழக்கம் கேட்டது. அதாவது மேக கூட்டங்களே இல்லை, ஆனா இடி முழக்கம் என்பது ஏற்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அது மலை குகையிலிருந்து தேர்கள் வெளிவந்தால் என்ன சத்தம் வருமோ அத்தகைய சத்தத்தை ஏற்படுத்தியதாக இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ், நெக்ஸ்ட் ஒன் மோர் ஸ்லோகம். ஐ திங்க் இதோட நிறுத்துறேன், நிறைய ஸ்லோகங்களை ஆயிடுச்சு. ஓகே, மீண்டும் நாளைக்கு பிறக்கிறதுக்கே இவ்வளவு அறிகுறிகள் தெரிய மாட்டாங்க. அப்ப எவ்வளவு ஒரு மோசமானவங்களா இருப்பாங்க. அந்த குணங்களோட அவர்கள் மோசமானவர்கள் கிடையாது. எவ்வளவு மாற்றங்கள் இயற்கையே மாறுது, நடக்குது. அவங்க இன்னும் பிறக்கல, பிறந்த பிறகு இந்த என்னென்ன நடக்குமோ தெரியாது. அவ்வளவு இருக்கு அதிசயம். அதுதான் அசுர இயல்புகளுடைய குணாதிசயங்கள். ஒரு குழந்தை ரிஷியோட குழந்தை இல்ல, அதனால அவளுக்கு அந்த ஒரு பவர், என்ன ஒரு ராட்சசத்தனமா இருப்பாங்கிறது இதுல இருந்து புரியுது. எஸ், அவங்க விடுதலை பெற்ற ஆத்மாக்கள். இங்க இருக்கவங்களோட அவங்களுக்கு கண்டிப்பா வலிமை என்பது அதிகமாகத்தான் இருக்கும். சோ அதனால நம்ம அந்த வலிமையை இந்த இடத்துல நம்மளால சமாளிக்க, நமக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் மிக மிக குறைவு. அதாவது மனிதர்களாக இருந்தாலும் தேவர்களாக இருந்தாலும் அந்த அசுரர்களை கண்டிப்பாக இன்னும் செய்யவே முடியாது. பகவானே டைரக்டா அவர்களுக்கு, அதாவது அவரே வதம் செய்தால் ஒழிய அவர்கள் கண்டிப்பாக ஒண்ணுமே செய்ய முடியாது. அததான் தேவர்கள் கேட்ட பிறகு அதுதான் சொல்யூஷன் அப்படின்ட்டு பிரம்மரும் சொல்லிட்டதுனால கேட்டுண்டு அவங்க அவங்கவுங்களுடைய வீட்டுக்கு சென்றார்கள் என்று நாம முந்தைய பதங்கள்ல, அதாவது போன அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம் அந்த புக்ல. அதே போல இனிமே இவர்களும், அதனால அவர்களும் அமைதி அடைந்தார்கள் தேவர்கள். இதற்கு சொல்யூஷன் ஆல்ரெடி தெரிஞ்சு போச்சு. இப்ப நமக்கு ஒரு வியாதி இருக்கு, இதை செய்தால் நமக்கு தீரும் என்று தெரிந்தால் நம்ம நிம்மதியாக அந்த வியாதி பற்றி கவலைப்பட மாட்டோம். அந்த சொல்யூஷனை போய் நேரா அந்த சொல்யூஷன் என்னன்றத தெரிஞ்சுட்டு அதை செயல்படுத்தணும் தான் நினைப்போம் இல்லையா? இப்ப எல்லாருமே பகவானுக்கு தான் பிரார்த்தனைகள் வைப்பாங்க. அவரால்தான் இதை கண்டிப்பாக நல்கதியை வழங்க முடியும் என்பது அவர்கள் எல்லாருக்குமே தெரியும். பகவானை வரேன்று வேற சொல்லியிருக்கார். அதனால அவங்க நிம்மதியாக அவர்கள் இருக்கிறார்கள். இதெல்லாம் தேவர்களுக்கு ஒரு அறிகுறி, தனையும் ஒரு ராட்சசம் வரப்போறா அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிகுறி. மாதாஜி ஒண்ணே இவ்வளவு வருஷம் மதோஸ் ஊம்புல இருந்ததுனாலதானே அவரு வெளியில வரும்போது அவர் அவ்வளவு அசுரத்தனமா இருக்காங்க. இல்ல இல்ல மாதாஜி, அவங்க தீதி என்ன நினைக்கிறா, நாம இதை ஈன்று விட்டால் இந்த எவ்வளவு அவளால அவளுக்கு தெரியாது இல்ல பையன் அசுத்தத்தனமா தான் இருப்பான் வெளியில வந்தாக்கா அப்படின்னு அவளுக்கு தெரியாது. தெரியும் ஆல்ரெடி கஷ்யப் முனிவர் சொல்லியிருக்காருல்ல, சொல்லியிருக்காரு. இந்த தவறி பண்ற அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த காலகட்டத்தில் நாம் கருவுற்றால் அது கர்ப்போத சம்ஸ்காரம் செய்தால் கண்டிப்பாக குழந்தைகள் அசுர குழந்தைகளாகத்தான். எல்லா இதுலயும் இது காலகட்டம் எல்லாத்துலயும் கேட்கலையே அவர் சொல்லி எத்தனையோ சொல்லி நமக்கு கூட அதுதான். நம்ம வீட்டுல ஒரு குழந்தை ரொம்பவுமே இந்த மாதிரியான அசுர இயல்புகளோட இருக்குன்னா
அது உதித்த இடம் டைம் காலகட்டம் வந்து அந்த காலகட்டங்கள் என்று சொல்லுங்க. மேலும் நம்ம கர்மங்கள் கூட அது மாதிரி இருந்திருக்கும். எல்லாம் நம்முடைய கர்மத்தினுடைய பலனும் நாம் அனுபவித்துதான் ஆக வேண்டும் இல்லையா? சோ இதுல எதையுமே நம்ம வந்து தவிர்க்க முடியாது. அதனால்தான் பக்தி செய்யணும். எத்தனை மோசமான கர்மத்தை நாம் செய்திருந்தாலும் வந்து பக்தி பகவானுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் நம்மளால அதை கடந்து செல்ல முடியும். இதை நாம நன்னா தெரிஞ்சுக்கணும். அதற்கு பக்தி என்பது நம்ம செய்யணும் இல்லையா? எஸ் எஸ். ஓம் நமோ பகவதே வாசுதேவா. ஓம் வாஞ்சகல்பதாருபியஷ कृपा सिंधु पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी।